மாவு தேன்குழல் மாவு. இது வந்து அளவு வந்து பச்சரிசி கழுவி காய வைக்கணும். பக்கா ஒரு படின்னா அதுக்கு தகுந்த உளுந்தம்பருப்பு 1.5 காப்படி உளுந்தம்பருப்பு தொடச்சிட்டு துணி போட்டு தொடச்சிட்டு பருப்பை லேசாக கலர் வர மாதிரி வெதிப்பிட்டு ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கிட்டு வரணும். அரைச்சிக்கிட்டு வந்து மாவை சலித்து ஆற வச்சிடணும். 2 நாள் ஆற வச்சுட்டு அப்புறம் நம்ம தேவைக்கேற்ப எடுத்து எவ்வளோ 1 டம்ளர் வேணுனாலும் எடுத்து புளியலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் காய்ச்சி ஊற்றி கல் உப்பு போட்டு மாவை பிசையணும். பிசைஞ்சிட்டு நம்ம முறுக்கு கட்டையில் எதுவுமே போட வேண்டியதில்லை, வெறும் எண்ணெய் காய்ச்சி ஊற்றினா போதும். புளியறது வந்து ஆயில், தேங்காய் எண்ணெய், இது 2லையும் புளியலாம். இது பேர் செட்டிநாட்டு தேன்குழல்னு பேர். இது பேர் பிசைஞ்சிட்டு எண்ணெய் முறுக்கு சட்டியில் தேன்குழல் கட்டையில் புளிய போகிறேன். இப்போ மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எந்த கட்டையில் வேணாலும் புளியலாம். அலுமினி அச்சு, பித்தளை அச்சு, எந்த பொடியில் வேணாலும் புளியலாம். மரக்கட்டை இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிசைஞ்ச மாவை எண்ணெய் தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கட்டைக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த லென்த்துக்கு பிணைஞ்சு இதுக்குள்ளே போடணும். இதுக்குள்ளே போட்டு சட்டியிலே அப்படியே புழிஞ்சு விடணும். நான் காட்டுறேன் பாருங்கள். மண் விறகடுப்பு இது. இந்த சட்டி வந்து செட்டிநாட்டு சட்டி. எனக்கு எங்கள் அம்மா கொடுத்த சட்டி 40 வருஷம். காரைக்குடியில் வாங்கினது இந்த முறுக்கு பிடி, இந்த முறுக்கு கட்டை சின்னதுப்பா. இந்த சட்டிக்கும் 40 வருஷம், இந்த கட்டைக்கும் 40 வருஷம். இது விறகு இரும்படுப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ புளியிறேன் பாருங்கள், தேன்குழல் புளியிறேன். ரெண்டு கட்டை இருந்துச்சுன்னா மாற்றி கூட வச்சு நம்ம ஒரு ஆள் வச்சு கொடுக்கலாம். போட்டு கொடுத்தாங்கன்னா நம்ம எப்படி தேவைக்கேற்ப சைஸு பண்ணிக்கலாம். நமக்கு பெருசாக வேணும்னா பெருசாக புளியலாம், சிறுசாக வேணும்னா சிறுசாக புளிஞ்சுக்கலாம். அது நம்ம விருப்பம். பாருங்கள், இதே வந்து புளிஞ்சதை ஒரு திருப்பி போட்டுட்டு உடனே எடுத்தால் பச்சை முறுக்குன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட. கல்யாண வீட்டிலலாம் இலையில் வைப்பாங்க, சுட கொண்டு வந்து வைப்பாங்க. நான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சரிப்பா.
சின்ன சட்டி, இந்த சட்டி இல்லைட்டாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு லேசு சட்டி, கெட்டி சட்டியாக அலுமினியத்தில் இருந்தாலும் வச்சு இந்த மாதிரி அகலமாக இருக்கணும். அகலமாக இருந்தால் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் அந்த காலத்தில் எங்கள் பாட்டி, அம்மாவோட அம்மா, பெரியம்மா அவங்களாம் இன்னும் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. எடுத்துடலாம். நம்மளுக்கு ரொம்ப சிகப்பாக வேணும்னா முருகை வேக விடலாம். இல்லை வெள்ளையாக வேணும்னாலும் நம்ம வெள்ளையாகவே எடுத்துடலாம். எப்படி எடுத்தாலும் பொறுப்பாக இருக்கும். எடுத்துருவா. ஃபஸ்ட்டு போடுறது நான் மறுபடியும் போட்டு காட்டுறேன் பாருங்க. கலர் பார்த்துக்கணும். இது மறுபடி என் மருமக புளியிறாங்க சிறுசாக. பாருங்கள், எத்தனை வேணாலும் பொழிஞ்சுக்கலாம். சட்டி மட்டும் பெருசாக இருக்கணும். அந்த கட்டை இது பச்சை முறுக்கு. இப்படி போட்டதும் எடுத்துடணும். இது குழந்தைகள்லாம் சாப்பிட்லாம், பெரியவங்கள்லாம் பல் இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். இது நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக. ஏலா வேக்காடாக இருக்கும் இது இந்த முறுக்கு. செட்டிநாட்டு தேன்குழல் பேர். நீங்களும் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.